வணக்கம் நண்பர்களே, நான் திலீப், உங்கள் ஹாபி ஃப்ரெண்ட். இன்றைக்கி நம்ம பீட்டா டேங்க்கை க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு பெஸ்ட்டு ப்ரஷ் கம் வேக்யூம் வந்து ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு நான் எடுத்திருக்க டிவைஸ் வந்து இதுதான். இது ஒரு டிஐஒய் செட்டப். அதனால் நம்ம எல்லாத்தையும் ஸ்க்ராட்ச்லேருந்து பில்ட் பண்ண போகிறோம். ஸோ நமக்கு ஃபஸ்ட்டு வந்து எடுத்துருக்கிறது இந்த டூத் ப்ரஷ். கிட்ஸ் டூத் ப்ரஷ் எடுத்திருக்கேன். ஏன்னா நமக்கு வந்து நிறைய சின்ன டேங்க்ஸ் இருக்கிறதுனால பெரிய ப்ரஷ்ஷை வந்து நிறைய இதில் ஃபிட் ஆகாது. அதனால் நம்ம வந்து சின்னதாக ப்ரஷ் நான் சூஸ் பண்ணியிருக்கேன். உங்கள் டேங்க்கோட சைஸை பொறுத்து, உங்கள் டேங்க்கோட நீடை பொறுத்து நீங்கள் என்ன ப்ரஷ் யூஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து இந்த ப்ரஷ்ஷை வந்து இந்த ஏரியா மட்டும் நம்ம கட் பண்ணிக்க போகிறோம். இது ஃபுல் லென்த்து வந்து நம்ம யூஸ் பண்ண முடியாது. அதனால் இந்த ஏரியா மட்டும் கட் பண்ணிக்கிட்டு இந்த ப்ரஷ் பார்ட் மட்டும் நம்ம தனியாக எடுத்துக்க போகிறோம். ஓகே, இது கட் பண்ணியாச்சு. இப்போது நமக்கு இந்த போர்ஷன் மட்டும் இப்போ நம்ம கையில் இருக்குது. நெக்ஸ்ட்டு நமக்கு தேவைப்படுறது வந்து ஒரு ஏர்லைன் டியூபிங். நீங்கள் வந்து ஏர் பம்ப் நம்ம கனெக்ட் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த ஏர்லைன் டியூபிங்கை வந்து நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம். இதுதான் நம்மளோட சக்ஷன் பம்பாக இருக்க போகுது. மோஸ்ட்லி வந்து நம்ம எல்லாருமே வந்து ஒரு 100 ருபீஸ்க்கான பெரிய சைஃபன் பம்ப் தான் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பட் அதில் பிரச்சனை என்னென்னா, உங்களுக்கு சீக்கிரமாக வாட்டர் பம்ப் ஆயிரும். நீங்கள் டேங்க்குக்கு கீழே இருக்கிற டெப்ரீஸ்லாம் வந்து நீங்கள் கலெக்ட் பண்ணுறதுக்கு வந்து அதுக்கு டைம் நிறைய கிடைக்காது. உங்களுக்கு கடகடன் தண்ணி இறங்கிரும். ஸோ நீங்கள் தண்ணி சேஞ்ச் பண்ணுறதுல மட்டும்தான் அது ஹெல்ப் பண்ணுமே தவிர, நீங்கள் ஆக்சுவலாக க்ளீன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஒரு சின்ன சைஸ் பைப் எடுத்துக்கிறது தான் ரெக்கமெண்டட். அதுவும் சின்ன சைஸ் டேங்க் லைக் 1.5 அடி 1 அடி டேங்க்கு அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஏர்லைன் டியூபிங் வேக்யூம் தான் நான் சஜஸ்ட் பண்ணுவேன். அதுதான் கொஞ்சம் ஸ்லோவாகவும் சக் பண்ணும், அதே மாதிரி உங்களுக்கு நிறைய டைமும் கிடைக்கும். நெக்ஸ்ட்டு வந்து நான் ஒரு பைப்பில் வந்து இந்த எண்டை வந்து நான் டைப் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த எண்டு வந்து ப்ரோட்டியூட் ஆகிற மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. இந்த எண்டு வந்து தள்ளி இருக்குது. ஒரு ஜிப் டை வச்சு கனெக்ட் பண்ணியிருக்கேன். இது ஒரு சின்ன பைப்பு, பிளாஸ்டிக் பைப்பு. அந்த கட்டைப்பையிலலாம் கைப்பிடி இருக்கும், அது உள்ளே இருக்கிற அந்த பிளாஸ்டிக் பைப்பு. இல்லைன்னா நீங்கள் இதே மாதிரி ஒரு ஹார்டான, உங்களுக்கு ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கிற ஒரு மாதிரி இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். என்கிட்ட இது இருக்குது அப்படிங்கிறதுனால நான் இதை யூஸ் பண்ணுறேன். ஸோ இது எண்டை பண்ணியாச்சு. இது ஒரு எண்டு இப்படி இருக்கும். ஸோ உங்களுக்கு தேவையான அளவுக்கு டியூபிங் எடுத்துக்கணும். இந்த எண்டில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, யூஸ்வலாக நீங்கள் கடையில் வாங்குகிற அந்த சைஃபனுக்கு வந்து பம்ப்பு கொடுத்துருப்பாங்க. இல்லைன்னா ஜென்ரலாக மக்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இதில் வந்து வாயை வச்சு உறிஞ்சுவாங்க. வாயை வச்சு உறிஞ்சதில் பிரச்சனை என்னென்னா, உங்களுக்கு தண்ணி சம்டைம்ஸ் வாயில் பட்டுரும். அது வந்து ஹெல்த்துக்கு நல்லது இல்லை. அதனால் இந்த மெத்தட் யூஸ் பண்ணலாம். இது ஏர்லைன் டியூபிங்கில் தான் இது சூட் ஆகும். அதனால் நான் உங்களுக்கு இதில் வச்சு செஞ்சு காட்டுறேன். உங்களுக்கு தேவை ஒரு சிரஞ்சு. இது ஒரு 2.5 ml சிரஞ்சு. ஸோ இது ஏர்லைன் டியூப்பில் சூப்பராக ஃபிட் ஆயிரும். ஸோ இது இன்சர்ட் பண்ணிங்கனாலே செட் ஆயிரும். என்ன பண்ணணுன்னா, இந்த ஒரு எண்டை வந்து நீங்கள் டேங்க்குள்ளே விட்டுறணும். இந்த எண்டை நீங்கள் சக் பண்ணி இப்படி ஒரு சக் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா அவ்வளோதான். இதில் வந்து தண்ணி வர ஆரம்பிச்சிடும். ஓகேவா? இப்போது இது வந்து 50% தான் முடிச்சிருக்கோம். அடுத்தது இதில் ஒரு அட்டாச்மெண்ட் பண்ண போகிறோம். அதுதான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ ஃபெவிஸ்டிக் யூஸ் பண்ணி, ஃபெவிக்விக் யூஸ் பண்ணி ஒட்டியிருக்கேன். இந்த ஸ்டிக் கலர் மாறி இருக்குமே, பார்த்துருக்கீங்களா? ஆக்சுவலி இதில் ட்ரை பண்ணேன். இதில் கேண்டில் வச்சு ஹீட் பண்ணி ஒட்ட பார்த்தேன். அது பயங்கரமாக சொதப்பிருச்சு. அதனால் புதுசாக ஒரு ஸ்டிக் எடுத்தாச்சு. ஸோ இதில் வந்து நம்ம ஃபெவிஸ்டிக் யூஸ் பண்ணி க்ளீனாக ஒட்டியாச்சு. இப்போ இதில் வந்து அந்த ஏர்லைன் டியூபிங் ஆட் பண்ணிடுவேன். இப்போ ஆட் பண்ணியாச்சு. புதுசாக ஜிப் டை போட்டாச்சு. இந்த டியூப் எண்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த ப்ரஷ்ஷோட எட்ஜில் கரெக்டாக இருக்கணும். இப்படி இருந்தால் தான் அது கரெக்டாக இருக்கும். சரிங்களா? அவ்வளோதான்.
நம்ம சைஃபன் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஒரு எண்டு பம்பு, இன்னொரு எண்டு வந்து சிரஞ்சு. இது எப்படி ஒர்க் ஆகுதுங்கிறது நம்ம டேங்க்கில் வச்சு பார்க்கலாம். இப்போ ஒரு எண்டு டேங்க்குள்ளே இன்சர்ட் பண்ணியாச்சு. அடுத்த எண்டு இப்போது வெளியில் இருக்குது. இதை வந்து அப்படியே நம்ம சக் பண்ணி எடுத்துட்டோம்னா அவ்வளோதான், வர ஆரம்பிச்சிடும். இது ஸ்டார்ட் ஆயிடுச்சுனாலே நமக்கு அந்த வேக்யூம் ஆக்ஷன் க்ரியேட் ஆகிரும். நீங்கள் அப்படியே இருக்கிற எல்லா டெப்ரீஸும் க்ளீன் பண்ணி அப்படியே எடுத்துடலாம்.